ஹலோ வியூவர்ஸ். போன வீடியோவில் வந்து உங்களுக்கு நேச்சுரல் சவுண்ட்ஸ் சிலதெல்லாம் கொடுத்துட்ருந்தேன். இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு வந்து இந்த வெஹிக்கிள்ஸ், அதாவது தெருவில் ஓடுது பாருங்கள், கார், மோட்டர் சைக்கிள், ஆட்டோ, அந்த மாதிரி சில வெஹிக்கிள்ஸ்லாம் செய்கிறேன். இதெல்லாம் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் உங்கள்கிட்ட. ஸ்டேஜில் பண்ணும்போது உங்களுக்கு வந்து டெப்த்து எஃபெக்ட்லாம் நல்லாயிருக்கும். ஆனால் வந்து நான் வந்து உங்களுக்கு சும்மா இப்போ டெமான்ஸ்ட்ரேஷன் மாதிரி தான் சொல்லி காட்டுறேன். இந்த குட்டி மைக்கில் அவ்வளோதான் சவுண்டு வரும். அதனால் நீங்கள் பாருங்கள். அடுத்தது வந்து உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்ச நாளில் வந்து நான் வந்து ஸ்டேஜில் பண்ண அந்த ப்ரோக்ராம் வீடியோவெல்லாம் அதுக்கப்புறம் போட போகிறேன். அப்போ வந்து நீங்கள் கேட்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை ரசிங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பண்ணாதவங்கலாம் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கக்கா. ஓகே, இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஓல்டு மாடல் காரு ஸ்டார்ட் பண்ணுறோம். அது எடுத்தோடனே மக்கார் பண்ணணும், ஸ்டார்ட்டே ஆகாது. அந்த மாதிரி காரை ஸ்டார்ட் பண்ணுறோம். திருப்பி நின்று போச்சு பாருங்கள். திருப்பி ஸ்டார்ட் பண்ணுறேன். போயிடுச்சு. விட்டு வருது, திருப்பி வந்துட்டு போட்டிகள் வந்து நிற்கிது. இறங்கிட்டு கதவு சாத்துற சவுண்டு இது. இதை வந்து நான் வந்து ஒரு படத்துக்கு ரெக்கார்டிங் செஞ்சேன். அப்போ வந்து அந்த சவுண்ட் இன்ஜினியர் வந்து, ஏன்பா அந்த பையனை கூப்பிடுப்பா உள்ள அப்படின்னாரு. நான் போயிட்டேன். ஏதோ திட்டப்படாது, சவுண்டே சரியில்லைன்னு சொல்லி உள்ளே போனேன். சார் வாயில் தானே செஞ்சீங்க? ஆமாம் சார். கேளுங்க இது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதை மட்டும் போட்டு காமிச்சார். ரியலாக இருக்குதுப்பா, பிரமாதமாக இருக்குது, அதுக்கு தான் கூப்பிட்டேன், கங்க்ராச்சுலேஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கை கொடுத்தாரு. அப்பா சந்தோஷமாயிடுச்சு இன்றைக்கி. இந்த மாதிரி நாங்கள் வந்து நிறைய பறவைகள் ஒலிகள்லாம் வந்து மிக்சிங் எஃபெக்ட்ஸ்ன்னு சொல்லி கொடுப்போம். மாடு, கன்று, அப்புறம் குதிரை போகிறது, இது இப்போ இது எல்லா ஒலிகளும் அந்த மாதிரிலாம் கொடுத்துருக்குறோம். இது வந்து அடுத்தது வந்து நம்ம மோட்டர் சைக்கிளுக்கு வருவோம். இந்த காலத்து மோட்டர் சைக்கிள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே சாஃப்டாகிட்டாங்க. மோட்டர் சைக்கிள் இப்படி ஆகிப்போச்சு மோட்டர் சைக்கிள். அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா நான் சொல்கிறதுலாம் வந்து 1975லலாம் ஜாவா மோட்டர் சைக்கிள் ஒன்று இருந்தது. சூப்பர் வண்டி, அது பிரமாதமாக இருக்கும். நடிகர் ரஜினிகாந்தே அந்த வண்டியில் தான் வந்து ஆரம்ப காலத்தில் சுற்றிட்டு இருந்தார். எப்படி இருக்கும்னா சவுண்டு அது அப்படி போகும் அந்த வண்டி. அதுக்கப்புறம் அந்த ஜாவா வந்து எஸ்டின்னு மாற்றினாங்க பேர். அப்போ வந்து 5550 ரூபா அது அதனுடைய விலை. 1975 ஷோரூமில் போட்டிருந்தது, நான் பார்த்தது சொல்கிறேன். அடுத்தது வந்து பாருங்கள், இது வந்து என்றைக்குமே ஃபேமஸ். எது? ராயல் என்ஃபீல்டு புல்லட் மோட்டர் சைக்கிள். அதை பாருங்கள். இது புல்லட்டு. அடுத்தது வந்து ஆட்டோ ரிக்ஷா. இது ஆட்டோ ரிக்ஷா. அதுக்கு முன்னே பார்த்திங்கன்னா ஆட்டோ ரிக்ஷாவுக்கு முன்னெல்லாம் ரொம்ப ஃபேமஸ்ஸு டெம்போன்னா ரொம்ப பழைய காலத்தில் இந்த நாய் வண்டி மாதிரி இருக்கும். இப்போ கூட வசந்தன் கூட காமிப்பாங்க பாருங்கள், அந்த இதில் அப்படியே டெம்போ வரும். அந்த கால அப்படின்னு பாட்டில் அந்த அதுதான் டெம்போ.
அப்படின்ட்டு அப்படி வரும் அது. அதுதான் ஃபேமஸ் அந்த காலத்தில். அடுத்தது ட்ரெயின் பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து இந்த மாதிரி டீசல் இன்ஜின் எலக்ட்ரிக் ட்ரெயின்லாம் இருக்குது. அந்த காலத்துலலாம் கரி இன்ஜின் தான். அப்போ வந்து கரி இன்ஜினில் போவோம், அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாங்க, கார்டு விசில் கொடுப்பாரு. திருச்சிராப்பள்ளி, விழுப்புரம், தாம்பரம் வழியாக சென்னைக்கு செல்லும் குருவாயூர் எக்ஸ்பிரஸ் 2வது பிளாட்ஃபாரத்தில் நின்று கொண்டிருக்கிறது. பயணிகள் அனைவரும் விரைந்து செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஒரு பாலத்துள்ள போகுது வண்டி. ஸ்டேஷன் வந்துடுது. காப்பே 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 சாய் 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 இட்லி தோசை காப்பி இட்லி தோசை காப்பி காப்பி சாய் சாய் சாய். இது மாதிரி இது ஸ்டீம் இன்ஜின். அப்போ வந்து ஒரு டீசல் இன்ஜின் வந்து கிராஸ் ஆகுது. இது வெறும் என்ஜின் தான், அது சீக்கிரமாக கிராஸ் ஆகி போயிடுச்சு. இதுவே நம்ம மெட்ராஸில் எலக்ட்ரிக் ட்ரெயினில் போனோம்னு வச்சிங்களேன், அவ்வளோதான், சூப்பராக வண்டிங்க பறக்கும் இந்த பக்கமாக அந்த பக்கமாக. இது வந்து எலக்ட்ரிக் ட்ரெயின். இந்த டெமான்ஸ்ட்ரேஷன் அதாவது இதை வந்து நீங்கள் ரசிச்சிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள், எது நல்லா இது நல்லா இல்லைன்றது. அதுக்கப்புறம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க, ஆதரவு தெரிவிங்க. Until then, bye from Chandramohan, Butterfly Brother. Bye bye.